ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஹோம் பெட் vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சேல்ஸ் ப்ரோமோ வீடியோ தான் பார்க்க போகிறோம். என் ஃப்ரெண்டோட பப்பி வந்து ஒரு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா கோல்டன் ரெட் பில்லர். அது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 60 days ஆகுது. அந்த கோல்டன் ரெட் பில்லர் பப்பி பிறந்து ஒரே ஒரு மேல் பப்பி மட்டும் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது சேல்ஸுக்கு. பெஸ்ட்டு ப்ரைஸில் இப்போ நம்மள்கிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே நல்லா ஃபுல் கோட் மாதிரி இருக்குது. நல்லா கோட்டட் பப்பி. நல்லா பார்த்தீங்கன்னா பெடிகிரி விளம்பரத்தில் வர மாதிரியே இருக்குது அந்த பப்பியோட ஃபஸ்ட்டு வேக்சினேஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதோட ரெக்கார்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த பப்பி யாருக்காச்சும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த பப்பியை பற்றி மேலே விவரங்களுக்கு வந்து என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நீங்களும் ஒரு பெட் வச்சுருக்கீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஃப்ரீ ப்ரொமோஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கான்டாக்ட் பண்ணுங்கள். வித்தின் சென்னைக்கெலாம் நம்ம வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.